இவ்வளவு மூலிகை தன்மையுடைய செடியை தமிழ்நாடு கவர்மெண்ட் பேன் பண்ணிட்டீங்களேப்பா. ஆமாங்க. மூட்டு வலி, கை கால் வலி, அழகு சாதன பொருட்கள் பயன்படுத்துறது, வழிபாடுகள் செய்ய மற்றும் மாந்திரீகத்துக்கு என பல விஷயங்கள் அடங்கியிருக்கிற ஒரு செடிங்க இது. ஊமத்தங்காய் செடி. இவ்வளவு நன்மைகள் இருக்க இந்த செடியை அந்த காலத்திலலாம் கிட்டத்தட்ட 1995க்கு முன்னாடிலாம் பயன்படுத்திட்டு தாங்க வந்திருக்காங்க. 1995க்கு அப்புறம் தான் இது விஷமுள்ள செடி, இதுக்கு எதுக்குமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லாத்துக்குமே பேன் பண்ணி வச்சிருதுங்க. இதுக்கு பாம்பு கடி, பூச்சி கடி என பல விஷயங்கள் இந்த செடியில் மூலிகையாக இருக்குங்க. முன்னாடி புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த செடியை நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபீனிக்ஸ் சரவணன் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.